ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு பிரியா சிசில் கிச்சன். நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு ரசம் ரெசிபீஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது திப்பிலி ரசம். அதாவது திப்பிலிங்கிறது நத்திங் பட் லாங் பெப்பர். லாங் பெப்பர் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஜாயின்ட் பெயின்ஸ் இது எல்லாத்தையும் எடுத்துரும். ஸோ திப்பிலிலேயே 2 டைப்ஸ் இருக்குது. இது வந்து கண்டன் திப்பிலி, இது அரிசி திப்பிலி. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிளாக் கலரில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஸோ கண்டன் திப்பிலி வந்துட்டு நம்மளோட உடம்பு வலியெல்லாம் எடுக்கிறதுக்கு, அரிசி திப்பிலி வந்துட்டு நம்மளோட மசில் பெயின், காஃபு, கோல்டு இதுக்கெலாம் வந்துட்டு ரொம்ப நல்லது. ஸோ ஆயுர்வேதிக் மெடிசன்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டன் திப்பிலி அண்ட் அரிசி திப்பிலி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு எப்படி ரசம் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக 1 ட்ராப் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கண்டன் திப்பிலி அண்ட் அரிசி திப்பிலி வச்சுருக்கோம்ல, நான் வந்துட்டு 3 ஸ்டிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அண்ட் கொஞ்சமாக ஒரு 10 அரிசி திப்பிலி எடுத்திருக்கேன். ஸோ நெய் சூடான உடனே அதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும்போது நல்ல ஒரு வாசனை வரும். கண்டன் திப்பிலி வந்துட்டு கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். மிளகு எப்படி கொஞ்சம் காரமாக இருக்கும், அந்த மாதிரி கண்டன் திப்பிலியும் காரமாக இருக்கும். வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ரசம் பண்ணுறதுக்கு தேவையான 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு மிளகாய். ஏன்னா திப்பிலேயே வந்துட்டு நல்லா காரமாக இருக்கும். கொஞ்சம் மிளகு, 1 டீஸ்பூன் மிளகு எடுத்துருக்கேன். ஸோ அதையும் நம்ம சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் சின்னதாக கட்டி பெருங்காயம். ஸோ அந்த கட்டி பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துடலாம். நம்ம நெய்யில் ஏன் வறுக்கிறோன்னா கொஞ்சம் காரம் வந்து இதோட இது கம்மியாகும், ஃப்ளேவராகவும் இருக்கும். அதனால நம்ம நெய்யில் வறுக்கிறோம். நெய் வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க, ஜஸ்ட் ஒரு ட்ராப் வறுக்கிற அளவுக்கு இருந்தாலே போதும். நெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிடலாம், ட்ரையாகவே நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பெருங்காயம் நல்லா பொரியுது பார்த்தீங்களா? பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ நல்லா வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. திப்பிலியும் நல்லா வந்து வறுபட்டுருச்சு. எடுத்து வச்சுருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், துவரம் பருப்பு நல்லா வறுபடட்டும். மிளகு, சீரகம், ஒரே ஒரு மிளகா அண்ட் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுறோம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்துக்கோங்க. ஸோ பருப்பு வந்து ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுச்சு. ஸோ இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, ஸோ அதையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் போட்டுடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இதுவும் நல்லா வறுத்துக்கலாம். ஸோ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு பவுடராக நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஸோ லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை நல்லா திக்காக கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புளியை கரைச்சி நல்லா கொதிக்க வைக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த உப்பு, உங்கள்கிட்ட கல் உப்பு இருந்ததுன்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இவ்வளோ கோர்ஸாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்துட்டு நம்ம ரசம் கொதிச்சிட்ருக்கு இல்லையா அந்த புளி தண்ணி, ஸோ அதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
லிக்விடில் வந்துட்டு பவுடர் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக ஃபார்ம் ஆகும். லம்ஸ் எல்லாத்தையும் நல்லா மேஷப் பண்ணி விட்டுடுங்க. பருப்பு வேக வச்ச தண்ணி என்கிட்ட இருக்குது, ஸோ அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த ரசம் வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி விட்டு விளாவிக்கோங்க. உப்பு வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். ஸோ இந்த திப்பிலி ரசம் வந்து உடம்பு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வந்து ஒரு சாட்டர்டே சண்டே டைம் கிடைக்கும்போது திப்பிலிலாம் நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். கண்டன் திப்பிலி, அரிசி திப்பிலி எல்லாம் கேட்டு வாங்கி நீங்களும் பண்ணி பாருங்கள். அது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கசக்கும், பட் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கசப்பும். ஸோ இதில் நான் வந்துட்டு தக்காளி, பூண்டு இதெல்லாம் நான் ஆட் பண்ணல. ஏன்னா திப்பிலியோட இதை வந்துட்டு டேஸ்ட்டை வந்துட்டு அது வந்து மறைச்சிடும். ஸோ வெறும் திப்பிலி ரசம்னா கண்டன் திப்பிலி, அரிசி திப்பிலி அது மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஏன்னு கேட்டால் பருப்பு கூட நம்ம வேக வச்சு ஆட் பண்ணல, பருப்பு தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி விளாவிக்கோங்க. நல்லா உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வேக வச்ச துவரம் பருப்பு கூட நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு, ரசம் தாளிக்கிறதுக்கு எப்போதுமே நெய் தான் யூஸ் பண்ணணும். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு அண்ட் சீரகம், ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுறேன். ஸோ இதை வந்து அரைச்சி கொட்டிடலாம். நம்ம கொத்தமல்லி, அவ்வளோதான். கண்டன் திப்பிலி ரசம் தயார். மூடி வச்சுருங்க, உடனே மனம் போயிடும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டே ஹோம் அண்ட் ஸ்டே ஹெல்தி.